ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோன்னா ஹாஸ்பிட்டல் தான் வந்திருக்கோம். வட்சனுக்கு வந்து ஒரு 2 நாளாக சளி, அதனால் காமிச்சிட்டு போகலான்ட்டு அவங்க பிறந்த ஹாஸ்பிட்டலுக்கே வந்துட்டோம். நாங்கள் ஆமாம், ஃபுல்லாக நார்மலாக செக் பண்ணிவிட்டு நார்மலாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி வந்து ஆஃப்டர் 6 மந்த்துக்கு அப்புறம் வர சொல்லியிருந்தாங்க. இவன் பிறந்ததுலேருந்து 6 மந்த்துக்கு அப்புறம் நாங்கள் வந்து டைம் கிடைக்கல, வர முடியலையா. ஆமாம். ஸோ நம்மளால் டெலிவரி பார்த்து டாக்டர். ஆமாம், எனக்கு டெலிவரி பார்த்த டாக்டர் வராது. ஸோ இப்போ தான் வந்து ஸ்கேன்லாம் எடுத்து நார்மலாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம எங்கே போகிறோம்? நாங்கள் இப்போ பார்க் போகிறோம். போகலாம். பாண்டிச்சேரியில் உசிட்டேரி பார்க் போகிறோம். வாங்க போகலாம். போகலாம். பட்ட நீ வந்து நினச்ச மாதிரியே பார்க்குக்கு கூட்டான்ட்ட. ஆமாம், நான் ஃப்ரெண்ட்ஸ் உண்மையாகவே இந்த பார்க் வந்து எங்கள் வீட்டில் வந்து ஒரு half an hour இல்லை, ஒரு 10 minutes 15 minutesக்குள்ளாரே வந்துடலாம். ஆனால் நான் கல்யாணம் ஆகி 3 வருஷத்தில் என்னை இங்கே தான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் கூப்பிட்டு வராங்க. பட் நீ இந்த பேர்ட்ஸ்லாம் இங்கே பார்த்துருக்கியா? நான் பார்த்துக்கிறேன் இந்த பேர்ட்ஸ்லாம். நான் பார்த்ததில்லை. இந்த பேர்ட்ஸ் எல்லாத்தையுமே நாங்கள் பார்த்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பேர்ட்ஸ்லாம் இந்த ஏரியில் தான் இருக்கும். காமன் கிங்ஃபிஷர், பிளாக் விங்டு ஸ்டில்ட்டு, ஏஷியன் ஓப்பன் பில். ஆமாம், சூப்பராக இருக்கும். அப்படியே இப்போ வந்து க்ரௌட் இல்லை. சம்மர் டைம்லலாம் வந்து நிறைய சாட்டர்டே சண்டே எல்லாம் நல்லா கூட்டமாக தான் இருக்கும். வத்சன் டேய் டேய் வத்சன், இங்கே வந்து போட்டிங்லாம் போவாங்க. போட்டிங் போவாங்க. இப்போ இருக்கா? போட்டிங் இருக்குது, ஆனால் யாரும் இல்லை. ஜிங் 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 ஜிங். இங்கே தான் வந்து டிக்கெட் கவுண்டர். வத்சன் டாய், என்ன வத்சன் சிரிக்க மாட்டுறாரு? என்னங்க விளையாட போறியா? இருக்கிறதுலாம் நீர்க்கோழி. நீர்க்கோழி ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே எப்படின்னா அப்படியே பீஸ்ஃபுல்லாக அப்படியே அமைதியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. சூப்பராக இருக்குது. ஆனால் என்னன்னா இந்த போட்லாம் வந்து யூஸ்ஃபுல்லாக ஒரு அது வேஸ்ட்டாக கிடக்குது. இல்லை போட்டிங் போகுது. போட்டிங் போகுமா? வேற பேக்கில் ஃப்ரண்ட்டில் எங்கள் அப்பம்மாவனே வாடா, எங்கள் அப்பம்மாவனே வாடா. என் புள்ள, நம்ம புள்ள. பட்டு பாருங்க, எனக்கு சுமையே தரக்கூடாதுன்னு பட்டுவே எல்லாத்தையும் தூக்கின்னு போகிறாங்க. ஆமாம், என் பட்டு வந்து ரொம்ப ஒல்லியாக இருக்கா. வந்து தூக்குனாக்கா எனக்கு கஷ்டமாக இருக்கும். நானே தூக்கிக்கிறேன் எல்லாத்தையும். சரி சரி ஃப்ரெண்ட்ஸ், பாண்டிச்சேரியில் இதுவும் ஒரு இடம் தான், சுற்றி பார்க்குற இடம் தான். நிறைய பேர் வந்துருக்காங்க. பாருங்க, நார்த் சைடுலேருந்து நிறைய பேர் வந்துக்கிறாங்க வேடிக்கை பார்க்கறதுக்கு. இதுங்களாம் வேறு வேலையே இல்லை. காசு பணத்துக்கு என்ன வேலை, சுற்றி பார்க்கறதுக்கு. இங்கே வந்து கப்புள்ஸ் தான் நிறைய பேர் வருவாங்க. கப்புள்ஸ் நாங்களே ஒரு டைம் வந்துக்கிறோம். ஆனால் வந்து ஒரு அரை மணி நேரம் கூட இல்லை பட்டு. ஆமாம், கிளம்பணும். அம்மா அப்பா அதை நான் தான் சொல்லுவேன். இன்னும் என்ன சொல்லுவா? அது பண்ணியாச்சு. இன்னும் சர்க்கஸ் ஒரு இடமா இது? உனக்கு ஒன்று தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பாருங்க, நான் ஒன்று சொல்கிறேன். நாங்கள் வந்து லவ் பண்ண ஸ்டேஜில் வந்து நாங்கள் எங்கேயுமே போக மாட்டோம். வெளியில் நான் எங்கேயுமே போனதில்லை. பட்டு கூட பட்டு வந்து வா, அங்கே போகலாம், இங்கே போகலாம், அங்கே போகலான்னு கூப்பிடுவாங்க. நான் வந்து ஒரு பயந்தாங்கொழி. 8 வருஷமா 9 வருஷமா பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் ஒரு நாள் கூட பார்க்கோ பீச்சோ மாலோ எங்கேயுமே போனதில்லை. தேட்டருக்குலாம் எட்டி கூட பார்த்ததில்லை. ஏன் இப்போ கல்யாணம் ஆகி கூட நான் இன்னும் தேட்டர் பக்கமே போகல. வெளியில் சொல்ல சிரிப்பாங்க. ஸோ காட் ப்ராமிஸ் நான் எங்கேயுமே போனதில்லை. ஆனால் போயிருக்கேன். இதோ இங்கே இப்போ உஸ்தேரி வந்திருக்கோம் இல்லையா, இங்கே நான் வந்து ½ an hour தான் இருந்தேன்.
ஸோ இந்த பார்க் வரக்குள்ள பட்டு உனக்கு ஞாபகம் இருக்கா? எனக்கு ஞாபகம் இருக்கு. நூடுல்ஸ்லாம் செஞ்சு எடுத்துட்டு வந்தேனே, உனக்கு ஞாபகம் இருக்கு? இருக்கு. இந்த பார்க்கில் வந்து நான் பட்டுக்கு வந்து மேலாம் செஞ்சு எடுத்துட்டு வந்தேன்னா அப்படியே ஊட்டிலாம் விட்டேன் பட்டுக்கு. அப்படி எனக்கு எப்படின்னா ஒரு இடம் வந்துடுவேன் பட்டு கூட, அப்படியே டக்குன்னு ஒரு 1/4 மணி நேரம் ஆரம்பத்துலேயே வா ஓடிடலாம்னு சொல்லிட்டு கூட்டு ஓடுருவேன். நான் அப்படிதான் பயந்தாங்கொல்லி. அப்புறம் எங்கே போயிருக்கோன்னா ஒரு பார்க் ஒன்று கூப்பிட்டு போனாங்க, அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சு. எங்கே அந்த பாண்டிச்சேரியில் ஒரு பார்க் இருக்கு. அது பெரிய கதை. அன்னைக்கு தான் வந்து பஸ் அன்னைக்கு வந்து ஜெயலலிதா அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆமா, அன்னைக்கு வந்து ஜெயலலிதா அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா, பஸ் எல்லாம் ஸ்ட்ரைக் ஆயிடுச்சு. போறதுனே தெரியல, முழிக்கிறேன் வருது. அப்புறம் அவங்க ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி அவசரமா பைக் எடுத்துட்டு வர சொல்லி நைட்டு ஒரு 8 ஆயிடுச்சு. நான் அப்புறம் திண்டிவனத்துல இருக்கேன். எங்க ஸ்டோரி எல்லாம் நான் உங்களுக்கு ஒரு லைவ்ல சொல்றேன். எங்க ஸ்டோரி எல்லாம் சொல்லணும்னா ஒரு நாள் பத்தாது, ஒரு யுகம். ஆமா, எங்க லவ் ஸ்டோரி எல்லாம் சொல்லணும்னா அது ஒரு சொல்லிட்டே போலாம். ஸோ இது மாதிரி ஒரு பார்க்கு, இங்க ஒரு பார்க், அவ்வளோதான். 2 இடம் தான் பட்டு லவ் பண்ணி அந்த 8 வருஷம். சரி போலாமா? நம்ம போலாமா? ஆமா, போயிருக்கோம். எங்கேயுமே போனதில்லை. இப்போ இந்த பார்க் வந்து ஒரு 1/2 மணி நேரம் சுத்திங்க வந்தோம். ஆமா, ஆனா எதுவும் வாங்கி சாப்பிட்றதுக்கு தான் இல்லை, எதுவும் இல்லை. அப்படியே சுத்திட்டு அப்படியே. சரி பாருங்க, இந்த அப்படியே பீச் இதெல்லாம் பாருங்க, இந்த ஏரியெல்லாம் பாருங்க, அழகா இருக்கு. சரி, இந்த பேர்ட்ஸ்லாம் வந்து வேளாங்கண்ணில இருந்து அப்படின்னு பட்டு சொல்றாங்க, எனக்கு தெரியல. சரி போலாமா? இப்போ நான் வீட்டுக்கு கிளம்ப. ஆமா மணி ஆயிடுச்சு. பாய், போலாம். போயிட்டு வரோம். பாய் பாய். இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆமா, நாங்க வந்து வீடியோ போடல, ஏன்னா எல்லாருமே வந்து பிஸி. அம்மா ஊருக்கு போயிருக்காங்க, எங்களுக்கும் கடை வேலை பிஸியாவே இருக்கு. சரி, அதனால நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு எங்களை காமிக்கணும் அப்படின்றதுக்காக நாங்க வெளியில வரக்குள்ள எங்களால முடிஞ்ச ஒரு சின்ன வீடியோ. ஆமா, ஓகே, பாய். நாங்க போயிட்டு வரோம். பாய் பாய். சூப்பரான வீடியோல பார்க்கலாம். பாய்.